ஹலோ ஹாய் ஹாய் ஹாய். உங்கள் வாய்ஸுக்கு ரொம்ப அடிமை. தேங்க்யூ மை லவ். ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டாக இருக்கு. டிப்ரெஷனாக இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, ஒன்றே ஒன்று நான் யோசிப்பேன். என்னன்னா, லைஃப்பில் வந்து டிப்ரெஷனாக நம்ம அதே யோசித்துட்டு நம்மளால எதுவுமே நம்ம நினைக்கிறது சாதிக்கணும்னு நினைக்கிறது லைஃப்பில் வந்து நம்ம நினைக்கிறது நடக்கும். பட் டிப்ரெஷனாக இருந்துட்டு இப்போ நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா அதே நம்ம யோசித்து நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி அப்படியே ஒரு பைத்தியம் மாதிரி ஒரு மூலையில் யாரு கூடயுமே உட்காந்து பேசாமல் அந்த மாதிரி டிப்ரெஷன் ஆனோம்னா அந்த பிரச்சனை கண்டிப்பாக சால்வ் ஆக போகிறது இல்லை. என்னவோ விதிப்படி தான் நடக்க போகுதுங்கிறத நான் எப்பவுமே நம்புவேன். ஃபேட் படி நம்ம எங்கேயோ இருந்த நான் வந்து இப்போ வந்து குக் வித் கோமாளியாக இருக்கட்டும், மூவிஸாக இருக்கட்டும், ஸோ அதெல்லாம் வந்து எண்ணம் போல் வாழ்க்கைங்கிற மாதிரி நல்ல எண்ணங்களோட நம்ம வந்து யாருக்குமே வந்து ஒரு மனசார கெடுதல் செய்யாமல், இப்போ வந்து ஒருத்தங்க வந்து இப்படி இருக்காங்கன்னா அவங்கள பார்த்து என்ன இப்படி இருக்காங்க, அவங்களுக்கு பாரு இப்படியெல்லாம் ஆகுதுன்னு சொல்லி பொறாமையும் படாமல், ஏன்னா நம்ம வந்து லைஃப்பில் வந்து பொறாமப்படவே கூடாது. அவங்களுக்கு ஒரு லைஃப்பில் ஒரு நல்லது நடக்குதுன்னா அவங்க பட்ட கஷ்டத்துக்கான பலன் தான் அது. ஸோ வந்து யாருக்குமே நம்ம மனசார வந்து துரோகமோ இல்லை அவங்க வந்து நாசமாக போகணும்னு நினைக்கிறதோ அந்த மாதிரி ஒரு எண்ணம் நம்ம லைஃப்பில் வந்தாவே நம்மனால முன்னேறவே முடியாது. ஸோ எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கட்டும். ஒருத்தவங்களுக்கு இந்த அளவுக்கு அவங்க ரீச் ஆகிருக்காங்க, இல்லை இந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு பெரிய ஸ்டாராக இருக்காங்க, இல்லை இவ்வளோ ரிச்சாக இருக்காங்க, இல்லை வந்து அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து ஒருத்தரை வந்து நம்ம வியப்படைகிறோம்னா அதை நம்ம வந்து பொறாமையாக எடுத்துக்க கூடாது. நம்ம வந்து அவங்க பட்ட கஷ்டத்துக்கான பலன் தான் கடவுள் கொடுத்துருக்காரு. ஸோ நம்மளும் கஷ்டப்படுவோம், ஒரு நாள் நம்மளுக்கான வெற்றி கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஓவராக பேசணும்ல. பட் நான் ஃபாலோ பண்ணுறது அதுதான். ஸோ டிப்ரெஷனாக இருக்க வேண்டாம், நம்ம வந்து நெக்ஸ்ட் மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா லைஃப்பில் சந்தோஷமும் இருக்கும், துக்கமும் இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி சந்தோஷத்தை நம்ம ஈஸியாக எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி துக்கத்தையும் ஈஸியாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் நான் ஃபாலோ பண்ணுறது. ரொம்ப நான் பேசுகிறேன், எனக்கு தத்துவம் சொல்கிறது, அட்வைஸ் சொல்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஸோ நீங்கள் வந்து என்ன வந்து கேட்டதுனால நான் சொல்கிறேன். ஸோ ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, நிம்மதியாக இருங்க. அடுத்தவங்களை வந்து அடுத்தவங்க நம்ம கொடுக்க கடவுள் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. அது நல்ல விஷயமா இருக்கட்டும். நம்ம ஒரு நல்லது ஒருத்தவங்களுக்கு கொடுத்தாலும் கடவுள் நம்மளுக்கு நல்லது கொடுப்பாங்க, நம்ம ஒரு கெட்டது கொடுத்தாலும் கண்டிப்பாக கெட்டது கொடுப்பாங்க. ஸோ நம்ம வந்து யாருக்குமே கெட்டது கொடுக்க வேண்டாம், யாரையுமே நம்ம கெட்டதாக பேசவும் வேண்டாம். அவங்களுக்கு அவங்களோட லைஃப் டிஃப்ரெண்ட்டான தாட்ஸ் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான தாட்ஸ். ஸோ அவங்க தாட்ஸில் போய் நம்ம போயிட்டோ இல்லை அவங்க லைஃப்பில் போய் நீ இது பண்ணாது அது பண்ணாதுன்னு சொல்கிறதுக்கோ, அவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி காசிப் பேசுகிறதுக்கோ நம்ம வந்து ஆட்களே கிடையாது. ஸோ அதனால் அது அவங்க லைஃப் அவங்க பார்த்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு, எனக்கு ஒன்று மட்டும் நான் வந்து நிறைய என் லைஃப்பில் நான் பார்த்துருக்கேன். என்னென்னா, அடுத்தவங்களுக்கு நம்ம செய்ய கடவுள் நம்மளுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பார். அது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கட்டும், அடுத்தவங்க ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும். நம்ம நினைப்போம் நம்ம இவ்வளோ செய்கிறோம், இவ்வளோ இதாக இருக்கும், ஆனால் வந்துட்டு ஏன் வந்து நம்மளுக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது, யாருமே பார்க்கலையா, இல்லை யாருக்குமே தெரிய மாட்டேங்குது நம்மளை பற்றி அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் வந்துட்டு அந்த நினைக்கிறது வந்து நான் யாருமே பார்க்காட்டியும் கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பார். ஸோ கடவுளுக்கு வந்து உண்மையாக இருக்குது, உங்கள் ஒர்க்கில் வந்து உண்மையாக இருந்தீங்கன்னாவே லைஃப் வந்து சூப்பர் சக்ஸஸாக செம்ம பாசிட்டிவாக போகும். அதுதான் நான் பிலீவ் பண்ணுறேன். அப்படி தான் நான் வந்து ஒரு 0லேருந்து கொஞ்சம் ரொம்ப ஓரளவு பெரிய இடத்துக்குலாம் இப்போ வரைக்கும் நான் வரல. ஒரு 0லேருந்து ஓரளவுக்கு கொஞ்சமாக நான் நம்ம பாசிட்டிவாக கொஞ்சமாக வளர்ந்துட்டு வர்றது அதுதான் காரணம். ஸோ அதுதான் நான் உங்களுக்கும் சொல்லுவேன். ரொம்ப பேசுகிறேன், பட் நோ வே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சிலர் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டதுக்காக நான் அப்படி சொல்லிட்டேன். ஸோ ஹாய் நஷா குப்தா. ஹலோ ஹாய்.
எல்லாருக்கும் ஒரு பெரிய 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 ஹாய். க்ரீன் சாரீ ஃபோட்டோ, க்ரீன் சாரீ இல்லையா, அது ரெட் சாரீ க்ரீன் ப்ளவுஸ், அந்த ஃபோட்டோ சொல்கிறீங்களா? தேங்க்யூ ஸோ மச். சதீஷ், என்னங்க சதீஷ், இவ்வளோ நேரம் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி மலையாளத்தில் தான் நான் பேசினேன். எல்லோரும் போதும் மலையாளம் பேசாதீங்கன்னு சொன்னனால தான் அதை விட்டுட்டு மறுபடியும் தமிழுக்கு மாறிட்டு நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க. ஸோ அதனால் மற்றவங்களாம் வந்து கடுப்பாயிருவாங்க. தர்ஷா குப்தா பிரதர், ஹலோ. சாகுமரி தர்ஷ், ஹாய். ஸ்ரீராம், ஏங்க பாட்டெல்லாம் வராதுங்க. இருக்கிற கொஞ்சம் ஃபாலோவர்ஸும் அன்ஃபாலோ பண்ணிட்டு போயிட போகிறாங்க. ஏங்க தளபதியா நீங்கன்னா, தலை சார் வந்து எனக்கு அந்த இதெல்லாம் பண்ணுவார்ல, அந்த படம். அப்புறம் வந்துட்டு இந்த அது என்ன வாலி படம், அந்த படத்துலலாம் நான் வந்து அவருக்கு வேற லெவல் ஃபேனு தலை சாருக்கு. ஏன்னா செம்ம ஹேண்ட்ஸம்மாக, அந்த ஒரு சின்ன வயசில் ஒரு க்ரஷ் மாதிரி இருக்கும்ல, இந்த ஹீரோ பிடிக்கும்டா, இந்த ஹீரோ வந்தாவே மாசு இல்லை அப்படி சொல்லிட்டு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து எனக்கு தலை சார் பிடிக்கும், சிம்பு சார் பிடிக்கும். அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் விவரம் தெரிய ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு மோட்டிவேஷனாக, ஒரு பாசிட்டிவாக நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் எல்லாம் எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்து அட்மையர் பண்ணுறது, அப்புறம் அவங்களோட டான்ஸாக இருக்கட்டும், ஸ்டைலாக இருக்கட்டும், ஆக்ஷன், மாஸ் ஆக்ஷனாக இருக்கட்டும், ஆக்டிங்காக இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்து வியப்பாகி அட்மையர் ஆகி ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனதுன்னா அது தளபதி சார். ஸோ எல்லாரும் இப்போ நான் எப்படின்னா, இந்த ஹீரோ இந்த ஹீரோயின் அப்படின்னு இல்லாமல் ஒரு ஃபேவரெட்னா அது வந்து இவங்கெல்லாம். ஸோ ஒவ்வொரு ஹீரோ கிட்டேருந்து ஒன்று எடுத்துக்குவேன், அதே மாதிரி ஒவ்வொரு ஹீரோயின் கிட்டேருந்து ஒன்று எடுத்துக்குவேன். ஜோதிகா மேம்னா அவங்க வந்து ஒரு அவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்து ஒரு ஃபேமிலியில் போய் அடாப்ஷன் ஆகி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக க்யூட்டாக லவ்லியாக ஒரு ஃபேமிலி கேர்ளாக இருக்கிறனால எனக்கு ஜோதிகா மேம்கிட்டருந்து அந்த விஷயங்கள் எடுத்துக்குவேன். அப்புறம் வந்து ஜென்லியா அவங்கக்கிட்ட இருந்து அந்த க்யூட் ஒரு துருத்துரு கேரக்டர் அது பிடிக்கும். துருத்துன்னே இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க, அந்த மாதிரி அவங்கக்கிட்ட இருந்து. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஆக்ட்ரஸ் கிட்ட இருந்தும் ஒவ்வொரு விஷயம். இப்போ சமந்தா மேம்னா அவங்கக்கிட்ட இருந்து நல்லா ஸ்ட்ராங்காக, போல்டாக, பாசிட்டிவாக இருக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஆக்ட்ரஸுக்கிட்ட இருந்தும் நான் ஒவ்வொரு விஷயங்கள் எடுத்துக்குவேன். எல்லாருமே அவங்கவுங்களோட கேரக்டரில், அவங்கவுங்களோட இதில் அவங்கவுங்க ஸ்பெஷல் தான். ஸோ வந்து அப்படிதான். நான் ஆக்ட்ரஸ்னால் நான் வந்து எப்பவுமே சமந்தா செல்லக்குட்டி அவங்க ஃபேன் தான் நான். அதுவும் அந்த டைலாக் சொல்லுவாங்கள்ல, முதல்ல நில்லு அப்புறம் வந்து சொல்லு அப்படி சொல்லிட்டு, உன்னோட கால் தரையில் படலை, முதல்ல நில்லு அப்புறம் வந்து சொல்லு. அதுலலாம் அந்த டைலாக்லலாம் வேற லெவல் க்யூட்டு. நான் பார்த்துட்டு ரசிச்சு கொடுத்துட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு செம்ம க்யூட்டாக இருப்பாங்க. ஸோ அதனால் ஐ லவ் ஹர் a lot. அப்புறம் இப்போ நான் மூவி ஆக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியிலிருந்தே ஐ லைக் சன்னி லியோன் அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து நிறையா வந்து இந்த கொரோனா டைம்லலாம் நிறையா பேர்த்துக்கு வந்து ஃபுட்டு டொனேஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் குழந்தைகளாம் அடாப்ஷன் பண்ணி வளர்த்துறாங்க. ஸோ அதெல்லாமே ஒரு இன்ஸ்பிரேஷனல் விமனாக இருக்காங்க. ஸோ வந்து ஐ லவ் ஹர் ஆல்சோ. ஓகே, சரி, ஓகே, நான் அப்படியே கிளம்பலான்ட்டு இருக்கேன். உங்களுக்காக தான் வந்து லைவ் வந்தேன். ஆக்சுவலாக நான் வந்து இப்போ ஒரு இந்த காஸ்டியூமில் தான் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறேன். ஸோ ஃபோட்டோகிராஃபர் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள்லாம் கேட்டிருந்தீங்கன்னு சொல்லிட்டு லைவ் வந்துட்டு அப்படியே போய் ஃபோட்டோ பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ இந்த காஸ்டியூமில் தான் ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறேன். ஸோ ஃபோட்டோஸ்க்காக வெயிட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் எனக்கு நிறையா லவ், நிறைய சப்போர்ட், அக்கான்னு உயிரே எனக்கான நிறைய தம்பிகள் இருக்கீங்க. ஸோ ஐ எம் ஸோ ஹாப்பி ஃபார் இட். உங்களோட அன்கண்டிஷ்னலான லவ்க்கு நான் என்ன பண்ணுவேன்னு
எனக்கு தெரியல, கூடிய சீக்கிரம் பண்ணுவேன். அதனால தான் நீங்கள் எல்லாருமே வந்து லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸுக்கெல்லாம் நான் எப்போவுமே வந்து லைக் அண்ட் ரிப்ளை பண்ணிகிட்ருப்பேன். அதுதான் என்னால் முடிஞ்சது. ஸோ நம்ம வந்து குரூப்பில் வந்து வில் chat up. ஓகே, ஸோ எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. லைஃப் வந்து ஒன்ஸ் தான். நாளைக்கே நம்ம வந்து நானாகவே இருக்கட்டும், நாளைக்கே நம்மளுக்கு என்ன நடக்கும்னு தெரியவே தெரியாது. நாளைக்கு நம்மளே வந்து உயிரோடு இருக்கோமா இல்லையா, அந்த வந்து எல்லாமே நம்மளோட ஃபேட் படி தான் நடக்கும். ஸோ லைஃப்பில் இப்படி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நம்ம யோசித்துக்கிட்டே நம்ம லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ண வேண்டாம். எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்கும். எனக்கு வந்து எனக்கு தகுந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். காலேஜ் ஸ்டூடெண்ட்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்ளம். ஹவுஸ் ஒய்ஃப்க்கு, ஒரு டாக்டராக இருக்கட்டும், ஒரு இன்ஜினியராக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு சினி ஆக்ட்ரஸாக இருக்கட்டும். நம்ம நினைப்போம் இவ்வளோ பெரிய ஆக்ட்ரஸ் இல்லை, அவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை இருக்க போகுதுன்ட்டு. அப்படிலாம் இல்லை. எல்லாருக்குமே ஃபினான்ஷியலாக ஒருத்தருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கும், ஒருத்தவங்களுக்கு வந்து ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து கஷ்டங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். யாருமே கஷ்டம் இல்லாத மனிதர்கள் இல்லவே இல்லை. ஸோ அந்த கஷ்டத்தை எப்படி நம்ம கடந்து அந்த கஷ்டத்தையும் நம்ம பாசிட்டிவாக மாற்றுறோங்கிறதா நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. பி ஹாப்பி, என்ஜாய் யுவர் லைஃப். லவ் யூ ஆல்.